இந்த மீன் வறுவல் பண்ண நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம் ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக அரை எலுமிச்சாறு சாறு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுற தான் மசாலா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது தண்ணியாக இருந்தால் மீனில் ஒட்டாது கொஞ்சம் நல்ல கெட்டியான பதத்தில் பிசஞ்சிக்கோங்க லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கணும் பாரு நம்மளோட மசாலா ரெடி ஆயிருச்சு இப்போ ஒரு ஒரு மீன் துண்டாக எடுத்து நம்ம மசாலா தடவிட வேண்டியது தான் இந்த மீன் துண்டில் எல்லா சைடும் ஒட்டுற அளவுக்கு நல்லா மசாலா தடவி எடுத்துக்கோங்க எல்லா மீன் துண்டையும் ஒன்றா போட்டு மசாலா போட்டோன்னா ஒன்றுத்தில் அதிகமாக ஒன்றுத்தில் கம்மியாக போக வாய்ப்புண்டு இந்த மாதிரி தனித்தனியாக போட்டிங்கன்னா எல்லா மீன் துண்டும் ஒரே டேஸ்டில் இருக்கும் இதே மாதிரி ஆறு மீன் துண்டுகளையும் மசாலா தடவி எடுத்துக்கிறேன் பாருங்க மசாலாலாம் தடவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துண்டு மேலே இன்னொரு துண்டு வச்சுக்கோங்க இப்படி வச்சிங்கன்னா மீனில் நல்லா மசாலா இறங்கும் இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பொறிச்சோன்னா கரெக்டாக இருக்கும் மீனில் மசாலாலாம் நல்லா இறங்கும் பாருங்கள் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு இப்போ பொரிச்சிரலாம் என்ன காஞ்சதும் ஒவ்வொரு மீன் துண்டாக போட்டு பொறிச்சு எடுத்துடலாம் மீனை பொறிக்கும் போது குறைவான தீயும் இருக்கக்கூடாது அதிகமான தீயும் இருக்கக்கூடாது மீடியமான ஃப்ளேம் வச்சு பொரிச்சோன்னா கரெக்டாக இருக்கும் இந்த மீன் வறுவல் வறுக்கும் போது கொஞ்சம் கலர் மாறினா கூட பரவாயில்லங்க அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும் ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுடலாம் பாருங்கள் நான் போறேன் ரெண்டு பக்கமும் பொரிஞ்சிருச்சு நம்ம இப்ப எடுத்துடலாம் எல்லா மீன் துண்டுகளும் மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் நல்லா ரெடி ஆயிருக்கு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க